வணக்கம். 3ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு இன்று மீண்டும் நாம் நலக்கல்வி பாடத்தில் சந்திக்கின்றோம். இன்றைய பாடத்தலைப்பு கொசுவை ஒழிப்போம். கொசுவை ஒழிப்போம். உங்களுடைய பாடநூல் பக்கம் 84 திறந்து வைத்து கொண்டீங்கன்னா ஐய விளக்குவது உங்களுக்கு சுலபமாக புரியும். பக்கம் 84 இன்றைய பாடம் இருக்குது. சரியா? இன்றைக்கி நம்ம கொசுவை ஒழிப்போம் பற்றிய விஷயங்களை படிக்க போகிறோம். சரியா? ஓகே. ஒன்றாவது இங்கே பாருங்கள். ஓகே, இது டெங்கி வந்து ஒரு நோய். அதே மாதிரி மலேரியாவும் ஒரு நோய். இந்த நோய் எப்படி பரவுதுன்னா, டெங்கியும் மலேரியாவும் கொசுக்களினால் பரவும் நோய்களாகும். இந்த இவ்விரு நோய்களும் வந்து வேறு வகையான கொசுகளினால் பரவுது. டெங்கி காய்ச்சல் எந்த கொசுனால் பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஸ் கொசு. எந்த கொசுனால் பரவுது? ஏடிஸ் கொசு. டெங்கி காய்ச்சல் ஏடிஸ் கொசுனால் பரவுது. மலேரியா காய்ச்சல் எனோபிலிஸ் கொசுவினால் பரவுது. ஓகே, இந்த 2 கொசுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏடிஸ் கொசு கருப்பாக, அது மேலே வந்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக பொட்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் பெருசாக, அதனுடைய கால்கள்லாம் நீண்டு இருக்கும். சரியா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா எனோபிலிஸ் கொசு, மலேரியா காய்ச்சலில் பரப்பக்கூடிய கொசு. வந்து அப்படியே வளைந்து கீழ் நோக்கி இருக்கும். கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் அப்படியே மெலிசாக சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இதுதான் வந்து இந்த இரு கொசுகளுக்குள்ளே உள்ள வேறுபாடு. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த கொசு கடிச்சிட்டா நமக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும்? இப்போ நம்மளுக்கு எப்படி இப்போ கோவிட் வந்துட்டால் என்ன அறிகுறி இருக்கும்? தொண்டை வலிக்கும், அந்த மாதிரி காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அதுபோல் இந்த கொசு கடிச்சிட்டா நமக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய பாடநூலில் இப்படி 2 வட்டம் போட்டு எழுதியிருப்பாங்க. அப்படின்னா இந்த ஏடிஸ் கொசுவினால் ஏற்படக்கூடிய விளைவு. இந்த பக்கம் இருக்கிறது இந்த மலேரியா கொசு, எனோபிலிஸ் கொசுவினால் ஏற்படக்கூடிய விளைவு. இந்த நடுவில் இருக்கிறது இந்த 2 கொசு கடித்தாலும் இந்த எல்லா அறிகுறிகளும் இருக்கும். அப்போ இது வந்து இந்த 2 கொசுக்கிட்டையும் இந்த அறிகுறியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த கொசுக்கிட்ட இந்த அறிகுறி இருக்காது, அதுக்கிட்ட அந்த மாதிரி இருக்கும். ஓகே, பார்ப்போம். ஏடிஸ் கொசு கடித்தா நமக்கு மூட்டு வலி ஏற்படும். மூட்டு வலினா நம்மளுடைய கை கால்கள் முட்டிகள், இந்த மூட்டுலாம் இருக்குல்ல, முட்டி கையில் முட்டி இருக்குது, காலில் முட்டி இருக்குது, அப்புறம் அடியில் கால் பாதங்களில் மூட்டுலாம் இருக்குல்ல, அந்த மூட்டுகள்லாம் நமக்கு வலிக்கும். அடுத்தது வயிற்றுப்போக்கு, பீரி வயிற்றாளன்னு சொல்லுவோம்ல, அது ஏற்படும். அப்புறம் தோல் சினைப்பு, நம்மளுடைய தோல்லாம் வந்து அங்கங்கே செவந்து போய் இருக்கும். அதே இந்த ஏடிஸ் கொசு கடித்தா நமக்கு கடுமையான காய்ச்சல் வரும், தலைவலி வரும், குமட்டல் வரும், வாந்தி வரும், களைப்பு வரும். கடுமையான காய்ச்சல்னால் தெரியும் உங்களுக்கு, நிறையா அதிகமான வெப்பமாயிரும். அப்புறம் தலை பயங்கரமாக வலிக்கும், குமட்டும், நமக்கு வாந்தி வர மாதிரி குமட்டிக்கிட்டே இருக்கும், வாந்தியும் வரும். களைப்பு அப்படின்னா நம்ம அப்படி ரொம்ப டயர்டாக தேவாயிரும். சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா எனோபிலிஸ் கொசு. இது வந்து மலேரியா காய்ச்சலை கொண்டுட்டு வரும். இந்த கொசு கடித்தா முக்கியமாக நமக்கு உடல் நடுக்கம், அப்படியே நம்மளோட உடல் வந்து நடுக்கத்துக்கு ஆளாயிரணும். அப்படியே சொல்லுவாங்க ஒதுருது, அம்மா சொல்லுவாங்களே காய்ச்சல் உடம்புலாம் ஒதுருதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உடல் நடுக்கம் ஏற்படும். அப்புறம் நம்மளுடைய நுரையீரல் வந்து வீங்கிரும். அதே போல் இந்த எனோபிலிஸ் கொசு கடித்தாலும் இந்த கடுமையான காய்ச்சல், தலைவலி, குமட்டல், வாந்தி, களைப்பு இந்த எல்லாம் இருக்கும். அப்போனா ஒற்றுமை அப்படின்னு பார்த்தா, இந்த 2 கொசு கடித்தா அதனால் ஏற்படக்கூடிய ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா கடுமையான காய்ச்சல், தலைவலி, குமட்டல், வாந்தி, களைப்பு. வேற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஸ் கொசுக்கு மூட்டு வலிக்கும், வயிற்றுப்போக்கு வரும், தோல் சினைப்பு ஏற்படும். எனோபிலிஸ் கொசு கடித்தா உடல் நடுக்கம் ஏற்படும், நுரையீரல். இது 2ம் வேற்றுமை, நடுவில் உள்ளது ஒற்றுமை. சரியா? அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா கொசுக்களினால் நோய் பரவும் விதமும் விளைவுகளும். எப்படி இந்த கொசுனால் இந்த நோய் பரவுது அப்படின்றத காட்டியிருக்காங்க. வைரஸ் கொண்ட கொசு, ஏற்கனவே அந்த கொசுக்கிட்ட வந்து அந்த வைரஸ் இருக்குது.
என்ன செய்யுது, ஒரு ஆரோக்கியமானவரை போய் கடிக்குது. அவர் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கார், அவரை போய் கடிக்குது. அவரை போய் கடித்தோடனே அவருக்கு காய்ச்சல் ஏற்படுது. அப்புறம் அப்போனா என்ன அர்த்தம், அவருக்கும் இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்படி இருக்குல்ல, இது வந்து ஒரு முறை. ஏற்கனவே கொசுக்கிட்ட வந்து அந்த மலேரியா வைரஸ், அந்த வைரஸ் அதனால அது வந்து ஒருத்தரை போய் கடிச்சோடனே அவருக்கு வந்து காய்ச்சல் ஏற்பட்டு நோய்வாய்ப்படுறாரு. அதுபோல் இப்போ வந்து ஆல்ரெடி காய்ச்சலாக இருக்கிற ஒருத்தரை, அவருக்கு ஏற்கனவே காய்ச்சல் ஏற்பட்டு இருக்காரு, அவருக்கு வந்து ஒருவேளை அது மலேரியா காய்ச்சலாக இருக்கலாம், டெங்கி காய்ச்சலாக இருக்கலாம். அவரை மீண்டும் போய் இந்த எனோபிலிஸ் கொசு இல்லைன்னா இந்த ஏடிஸ் கொசு கடிச்சிச்சின்னா அந்த கொசு மறுபடியும் ஆரோக்கியமான மற்றொருவை கடிக்கும். அந்த வகையில் அப்படியே அந்த காய்ச்சல் வந்து டெங்கி மலேரியா காய்ச்சலால் பாதிக்கப்படுவார். ஓகேவா? அப்போ கொசு கடித்து அந்த கொசு இன்னொருத்தர், இப்போ எனக்கு வந்து மலேரியா காய்ச்சல் இருக்குன்னு வச்சுக்கோமே, என்னை வந்து ஒரு கொசு கடிச்சிருச்சு. அந்த கொசு போய் இன்னொருத்தரை கடித்தாலும் அவங்களுக்கும் மலேரியா காய்ச்சல் ஏற்படும். அதில் எனக்கு டெங்கி கொசு கடிச்சிருச்சு, எனக்கு ஏடிஸ் கொசு கடிச்சிருச்சு, எனக்கு டெங்கி காய்ச்சல் இருக்குது, நான் டெங்கி காய்ச்சல் வாய்ப்பட்டிருக்கேன். என்னை வந்து ஒரு கொசு கடித்தாலும் அந்த கொசு அதற்கு பிறகு ஆரோக்கியமான யாரையாவது கடித்தா அவங்களுக்கும் அந்த நோய் ஏற்படும். அப்போ இறுதியாக என்ன விளைவுனா, விரைவாக பார்க்கல, அறிகுறிகள்லாம் இருந்தும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகல, நம்ம மருந்து எடுக்கலை அப்படின்னா நமக்கு மரணம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் ஆரம்பத்தில் வந்து இதுக்கான மருந்து இல்லைனாலும் இப்போ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இதை வந்து தடுக்க முடியும், மரணத்திலேருந்து விடுபட முடியும், இந்த காய்ச்சல்லேருந்து விடுபட்டு வர முடியும். ஆனாலும் எல்லை மீறி போயிடுச்சு, ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டா மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய பாடம் இவ்வளவு தான். இன்றைய பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, டெங்கி காய்ச்சல் வந்து எந்த கொசுனால் பரவுது, ஏடிஸ் கொசுனால் பரவுது. மலேரியா காய்ச்சல் எந்த கொசுனால் பரவுது, எனோபிலிஸ் கொசுனால் பரவுது. அதுக்கப்புறம் இந்த 2 கொசு கடித்தா அது 2த்துக்கு உள்ள அறிகுறிகளை பார்த்தோம், ஒற்றுமையும் பார்த்தோம், வேற்றுமையும் பார்த்தோம். அப்புறம் கொசு கடித்து நோய் பரவும் விதம் பார்த்துட்டோம், அதன் விளைவுகளை பார்த்துட்டோம். இது தொடர்பாக உங்களுக்கு வந்து நான் 2 பயிற்சி கொடுப்பேன். நீங்கள் உங்களுக்கு வந்து பிரிண்ட் பண்ணுற வசதி இருந்துச்சுன்னா நீங்கள் பிரிண்ட் பண்ணி அதில் செய்து கொள்ளலாம். பிரிண்ட் பண்ணுற வசதி இல்லைன்னா நீங்கள் வரைந்தோ எழுதியோ செய்திடலாம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. கொசு மட்டும் கொஞ்சம் வரைய முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த கொசுவோட பேர் மட்டும் எழுதிடுங்க, பிரிண்டர் வசதி இல்லாதவங்க. சரி, அடுத்தது நான் வந்து இன்னொன்று போஸ்டர்னு ஒன்று கொடுத்துருப்பேன். அதில் வெறும் சொற்கள் மட்டும்தான் நான் எழுதியிருப்பேன். அப்புறம் நான் உதார போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்து பகிர்வேன் இந்த புலனத்தில். நீங்கள் அதை பார்த்து அந்த காலியான போஸ்டரில் நீங்கள் என்ன மேற்கொண்டு வரைந்து அதை வந்து அழகான ஒரு போஸ்டராக உருவாக்கணும். அது மீண்டும் சொல்கிறேன், பிரிண்டர் இல்லாதவங்க நான் கொடுத்த அந்த போஸ்டரில் வந்து நான் எழுதி தான் இருப்பேன், வேறு ஒன்றும் செய்திருக்க மாட்டேன். அதை நீங்கள் மறுபடியும் கலர்லையோ பென்சில்லையோ இல்லை எதுலையாவது மார்க்கர்லையோ எழுதி நீங்கள் வரைந்து செய்யலாம். உங்கள்கிட்ட லுக்கிசான் தாள் இல்லை, A4 தாள் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நீட்டு புத்தகத்திலேயே வரைந்து செய்து எனக்கு படம் பிடிச்சி அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லுக்கிசான் இருக்கிறவங்க, பேப்பர் இருக்கிறவங்க பேப்பரில் வரைந்து செய்து அனுப்பி வைங்க. இன்றைய பாடம் இவ்வளவுதான். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். மாணவர்கள் வந்து இன்றைக்கு போஸ்டர் செய்ய வேணும்னு அவசியம் இல்லை, இன்றைக்கி கொடுத்த பயிற்சிகளை செய்து படம் பிடித்து எனக்கு அனுப்பி வச்சுருங்க. போஸ்டர் வந்து நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எனக்கு அனுப்பி வச்சுருங்க. நன்றி மாணவர்களே. தொடர்ந்து அடுத்த பாடத்தில் சந்திப்போம்.